நீங்கள் XMP ப்ரொஃபைல் யூஸ் பண்ணுறதுனாலே உங்களுடைய சிபியோட வாரண்டியை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் எப்போவுமே XMP ப்ரொஃபைல் யூஸ் பண்ணும்போது மேனுஃபேக்சரர்ஸ் என்ன ப்ரொஃபைல் சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கு மேலே யூஸ் பண்ணி சிபியோட மெமரி மாடலுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்கள் சிபியோட வாரண்டியை அவாய்ட் பண்ணுறீங்க. ஸோ நல்ல ரேம் மேனுஃபேக்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே எல்லா XMP ப்ரொஃபைலையுமே டெஸ்ட் பண்ணி அவங்களோட வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க இந்த ப்ரொஃபைலை மட்டும்தான் யூஸ் பண்ணுங்கன்னு. நீங்கள் அதுக்கு மேலே யூஸ் பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களால் உங்களோட சிபியோட வாரண்டியை கிளைம் பண்ண முடியாது. ஸோ எப்போவுமே XMP ப்ரொஃபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரேம் மேனுஃபேக்சரோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் அவங்க எவ்வளோ சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி வோல்டேஜையும் ஃப்ரீக்வன்சியுமே அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. அதுக்கு மேலே யூஸ் பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களால் சிபியோட வாரண்டியை கிளைம் பண்ண முடியாது. சிபிங்கிறது ஒரு எக்ஸ்பென்சிவான பார்ட் நம்ம பிசி பில்டில்.